Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். பிகாஸ் ஏன்னா எக்ஸாட்டிக்கான பேர்ட்ஸை பத்தி பார்க்க போறோம். மெக்காஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பேர்ட் வச்சிருக்கிற ஒரு ஃபார்ம் தான் விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்கு. இது வரைக்கும் வந்து யாருமே கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து சேல்ஸ் அப்படின்றது ஒரு மோட்டிவே இல்லை. பிகாஸ் என்ன இவங்க வந்து சேல் அப்படின்ற கான்செப்ட்ல எதுவும் பண்ணல. ஸோ சேல்ஸ்க்காக கால் பண்ணி கேட்குறீங்க அண்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த செல்லருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், பேசலாம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து கோபி அண்ணா அண்ட் கனகராஜனோட ஃபார்ம் தான் வந்திருக்கோம். ஸோ அவங்ககிட்ட பேசி இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் ஃபார்ம் பற்றி சொல்லுங்கள் அண்ணா, எங்கே இருக்குது அண்ட் எவ்வளோ வருஷம்? கோயம்புத்தூரில் வந்து திருநாயகம்பாளையம் பக்கத்தில் அஸ்நாயகம்பாளையம் ஒரு ஏரியாவில் இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் பேர்ட்ஸு, அப்புறம் லவ் பேர்ட்ஸு, ஃபின்ச்சஸ்ஸு அந்த மாதிரி கொஞ்சம் இது இப்போது வந்து எக்ஸாட்டிக் மட்டும் தான் நம்ம மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு ஹாபி தான், நம்ம ஒரு ஹாபிக்காக தான் நம்ம பண்ணி. சேல் மோட்டிவில் எதுவும் கிடையாது. சேல் மோட்டிவ் வந்து ரொம்ப ரேர், பீடிங் வந்து ரொம்ப ரேருன்றங்காட்டி சேல் நாங்கள் வந்து மேக்ஸிமம் கொடுக்கறதில்ல வெளியில். நம்ம பீட் ஆனாலும் நம்ம வச்சுக்கிறோம். இது நம்ம என்ன சொல்கிறோன்னா, ரொம்ப தெரிஞ்சவங்க, இதை பற்றி அறிஞ்சவங்க விரும்பி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் கொடுப்போம். ஓகேண்ணா. ஸோ என்னென்ன பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க? எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் தான் விசிட் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சது. ஸோ என்னென்ன பேர் உங்கள் என்னன்னா, ப்ளூ அண்ட் கோல்டு மக்காவ்னு சொல்லுவாங்க. ஓகே. கிரீன் விங் மக்காவ், ஓகே, ஸ்கார்லெட் மக்காவ், ஓகே, அப்புறம் மிலிட்ரி மக்காவ். இப்போ 4 இனம் நம்மகிட்ட வச்சுருக்கோம். இந்த மாதிரி 4 இனம். ஓகேண்ணா, சூப்பர். ஸோ லவ் பேர்ட்ஸ் கூட டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இல்லைங்களா? அது என்ன லவ்? இது வந்து ஹெலிகாப்டர் லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இது ஒரு வந்து மியூட்டேஷன், அதாவது இனவிருத்தி பண்ண ஒரு ஹைப்ரிட் மியூட்டேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இனத்துக்கு சேர்ந்தது. ஓகே. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி 6000 ரூபாய் 7000 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். அந்த மாதிரி வரும். இது வந்து நார்மலாக காமனாக அது ஆப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இது நார்மல் இனம் தான். இது ஜோடி ஒரு 3000 4000 அந்த மாதிரி இதில் வந்து. ஓகே ஓகே. ஸோ இப்போ உங்களோட ஒரு பேர்ட்ஸும் பார்க்கலாங்களா? மெக்காஸ் விசிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கலாம், நம்ம பார்க்கலாம். இது வந்து ப்ளூ அண்ட் கோல்டு மெக்காவ் ஃபீமேலு. இது மேல் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இது வந்து க்ரீன் விங் மேலுங்க. இது போட்டால் ஹெர்லிக்வின்னு சொல்லி ஒரு கலர் வரும். இதில் எப்படின்னா ஃபீமேல் மேல் கண்டு ஐடென்டிட்டி? டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி தான் பார்க்குங்க. நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணங்காட்டி பேர் பிரித்து போட்டங்காட்டி மேல் ஃபீமேல் எங்களுக்கு தெரியும். எது மேல் எது ஃபீமேல். இது மேலு க்ரீன் விங் மேலு, ப்ளூ அண்ட் கோல்டு ஃபீமேல். இது வந்து ஸ்கார்லெட் மேலு. ஸ்கார்லெட் மேலுங்க. உள்ளே போகிறது வந்து மேலு. க்ரீன் விங் ஃபீமேல் உள்ளே இருக்குது பாக்ஸ்குள்ளே. க்ரீன் விங் ஃபீமேல். இதுக்கு டிசீஸ்னால் எந்த மாதிரி டிசீஸ்னா? டிசீஸ்னால் இங்கே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தால் அவ்வளோ பெருசாக டிசீஸ் ஒன்றும் அட்டாக் ஆகாதுங்க. மெயின்டைன் கரெக்டாக இருக்கணும். டிசீஸ்னால் கிராப் இன்ஃபெக்ஷனு, டைஜஷன் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வரும். அதாவது உணவு குழாய் பிரச்சனை, அதாவது நம்ம பராமரிக்காமல் விட்டுட்டு அதோட சாப்பாடு உணவுகள் சரியில்லாமல் விட்டுருந்தோம்னா, இது நம்ம பராமரிப்பது இதில் முக்கியம். அதாவது உணவு சுத்தமான உணவு வைக்கணும், தண்ணி டெய்லி தண்ணி மாற்றி வச்சு இதுகளுக்காக எல்லாமே பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள் மல்டி விட்டமின் கொடுக்கணும். அதேமாரி கீரை, அப்புறம் ஊற வச்ச தானியங்கள், அப்புறம் பாதாம், வால்நட், அப்புறம் அப்ரிகாட்டு, அது மாதிரி நிறையா ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸு, அப்புறம் சீடு மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சன்ஃப்ளவர் சீட்ஸு, அப்புறம் நிறையா சீட்ஸ், அதாவது பம்ப்கின் சீட்ஸ், அது மாதிரி நிறைய சீட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குற ஒரு கலவை இருக்குது. அந்த கலவையில் கொடுப்போம். டிசீஸ்னால் அதான் பெரிய டிசீஸ் எல்லாம் இது அட்டாக், ஆன்டிபயோட்டிக் நார்மலாகவே இதுக்கு ஜாஸ்தி இருக்கும். அதனால் இதில் வந்து பெருசாக டிசீஸ் எல்லாம் அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பராமரிப்பு வந்து நல்லா இருக்கணும். ஃபேட் ஜாஸ்தி இருக்கிற வகையில் சேர்ந்த வந்து இந்த இனம் மக்காவ்ஸ் வந்து ஃபேட் வந்து அதிகமாக தேவைப்படும். நம்ம ஃபேட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டு வந்து ஜாஸ்தி கொடுத்துக்கலாம். இதுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் சைஸ்னா? இதுக்கு 4க்கு 2க்கு 2. இது வந்து ஹரிசாண்டல் பொசிஷன் சொல்லுவாங்க. அது எந்த மாதிரி பொசிஷன் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பொசிஷனில் வந்து அது வந்து ஆட்டோமேட் பண்ணிடுவோம். இது வெர்டிக்கல் வைக்கிறதும் இருக்குது. அதுக்கு எப்படி சிலது வந்து செட் ஆகுது அந்த மாதிரி நாங்கள் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் கொடுத்துருவோம். இது கேஜ் சைஸ்னா? இது வந்து 10க்கு 10 8 அடி ஹைட்டு. இது வந்து மினிமம் சைஸு. மேக்ஸிமம் 16க்கு 10 கொடுக்கலாம், இல்லை 20க்கு 10 கொடுக்கலாம். நேச்சுரல் என்விரான்மெண்ட் இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு பிளேசஸ் வந்து சரியாக இல்லாதனால நம்ம இந்தளவுக்கு கொடுக்குறோம். நம்ம அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அந்த பரிவேஷன் சொல்லுவாங்க, அந்த பறவைகள் வளர்ப்பு, அதாவது வெளிநாட்டு பறவைகள் வளர்ப்புக்கு அனுமதி வாங்கி நம்ம அந்த பரிவேஷ் போர்ட்டலில் பதிவு பண்ணி ஃபாரஸ்ட்டில் என்விரான்மெண்ட் கிளியரன்ஸில் அப்ரூவல் வாங்கி நம்ம தான் இதை வச்சுருக்க முடியும். முறையற்றதான் நம்ம வந்து இதை வச்சு நம்ம வளர்த்த முடியாது. வளர்த்தலாம், பட் வந்து அது ஒரு கவர்மெண்ட்டுக்கு முறையானது கிடையாது. நம்ம அதனால் ஃபாரஸ்ட்டில் எல்லாம் பர்மிஷன் வாங்கி அவங்ககிட்ட காட்டி அவங்க ஃபோட்டோ பிடிச்சி எல்லாம் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக இதுக்கு வந்து தேவை.
அதாவது முறையான வளர்ப்பு. அது லைசன்ஸ் இருந்து வளர்த்தலாம், இல்லாமல் வளர்த்தும் போது நாளைக்கு கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து கட்டுப்படணும். இப்போ அதுக்காக நாங்கள் இந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க, அந்த டேட்டுக்குள்ளேயே நாங்கள் எல்லாமே வாலண்டியர் என்க்ளோசர் பண்ணி நாங்கள் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் சப்மிட் பண்ணி அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு போயிட்டாங்க 2 டைமு. நம்மளுக்கு வந்து பெருநாயமலை டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட்டில் வந்து சேர்ந்து அதில் அவங்க வந்து ஒரு டைம் 2 டைம் வெரிஃபிகேஷன் வந்துட்டு போயிருக்காங்க. இதோட மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா ரூபி கலர் வரும். இது க்ரீன் விங் டு ப்ளூ. இது வந்து ஸ்கார்லெட் ஹைப்ரிட்ஸ்னு சொல்லுவாங்க. வேறு இனத்துக்கும் அதாவது க்ரீன் விங் ஃபீமேல் ஸ்கார்லெட்டில் மேல் போடும்போது இதுக்கு வந்து புதுசாக ஒரு கலர் வரும் நம்மளுக்கு. அதாவது ரூபின்னு சொல்லி ஒரு இனம் ஹைப்ரிட்டில் வந்து இதுலேருந்து ப்ரொடியூஸ் ஆகும். நம்ம அந்த இனத்துக்கு வந்து ரூபின்னு சொல்லி நம்ம அவங்க சயின்டிஃபிக்கல் நேம் அவங்க கொடுத்துருக்காங்க. அதோட இனத்துக்கு வர குட்டி பயிரும் அது வரும். நார்மலாக 3 முட்டை வைக்கும், 3 குஞ்சு பறிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இந்த சிக்கு ஹேட்ச் ஆகிறது பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரல் என்விரான்மெண்ட்டு, டெம்பரேச்சரு, ஹியூமிடிட்டி அது எல்லாம் நம்மளுக்கு அந்த ப்ரீடிங் சீசனில் எப்படி சப்போர்ட் பண்ணுதோ அதை பொறுத்து இது எவ்வளோ சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகுன்றது நம்ம சொல்ல முடியும். இன்குபேட்டரில் கொண்டு போய் வச்சு சிக் எடுக்கலாம். பட் அது வந்து நேச்சுரலாக இது க்ரோத் பண்ணுற மாதிரி நம்ம கொண்டு வர முடியாது. அதனோட நேச்சுரலாக நமக்கு எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம மேக்ஸிமம் வந்து பேரண்ட் இன்குபேட்டிங் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் மொத்தம் எத்தனை மியூட்டேஷன் இருக்குண்ணா? மியூட்டேஷன் அது வந்து எவ்வளோ வேணால் உருவாக்கலாம். இது வந்து ரெண்டுமே பேசிக் வெரைட்டி. இதுகளுக்கு வர்ற இனத்தை வந்து ஃபஸ்ட் ஜெனரேஷன் சொல்லுவாங்க, F1 சொல்லுவாங்க. இந்த கலப்பினத்துக்கு அப்போது ரூபி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து F1 ஜெனரேஷன் சொல்லுவோம். ரூபிக்கும் வேறு ஒரு ஸ்கார்லெட்டுக்கும் போடுறீங்க அப்படின்னா ரூபி லெட்டுன்னு சொல்லி அதுக்கு வரும். அதுக்கு F2ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய இனங்கள் வந்து நம்ம ஹைப்ரிட் இனவருத்தி கொண்டு போயிட்டுருக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் மேலே இருக்குது ஸ்கார்லெட்டு. சேம் முன்னாடி பார்த்தது இதே தான். இது ஃபீமேலு. இது வந்து மிலிட்ரி மக்கான்னு சொல்லுவாங்க. ஒன்றும் பண்ணாது அது அப்படி அவ்வளோதான், விளையாட்டு காட்டும், பயப்பட வேண்டாம். ஆக்சுவலாக அது டேம்டில் இருந்தது. இப்போ ப்ரீடிங் பர்பஸ்க்காக ஏஜ் அட்டன் பண்ணால் நம்ம போட்டிருக்கோம். இது ஆரா மிலிட்ரின்னு சொல்லுவாங்க சயின்டிஃபிக்கில், அது ஆரா அரோரான்னு சொல்லுவாங்க சயின்டிஃபிக் நேம். பயப்பட வேணாம், தைரியமாக இல்லை நான் இருக்கிற வரைக்கும். இதோட மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஷாம்ராக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்கார்லெட்டுக்கும் மிலிட்ரிக்கும் வர்றது ஷாம்ராக்குன்னு சொல்லுவாங்க. இதோட இனத்துக்கு இந்த நேம் வரும் ஷாம்ராக்குன்னு சொல்லிட்டு. இவன் பேசிக்காக டேம்டில் இருந்ததுங்காட்டி நம்மகிட்ட இவ்வளோ பயப்படாமல் பக்கத்தில் வர்றான். இங்கே வா. இப்போ பல வருஷம் கழிச்சு நம்மக்கிட்ட வந்திருக்காரு. இது பொதுவாக நார்மல் டேஸில் வந்து என் கையில் வராது. இப்போ புதுசாக நீங்கள் வந்து உள்ளே நின்று பார்த்துட்டு இருக்கிறங்காட்டி எக்ஸைட்டாக இருக்காது. புதுசாக யாரோ வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எக்ஸைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. இவன் பேர் மீர்லூஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வச்சது அதுதான் ரிங்லேயும் போட்டிருப்பாங்க. இதுதான் காலில் ஒரு ரிங் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுது உங்களுக்கு? அந்த காலில் ஒரு ரிங்கு. ஆமாண்ணா. அதுதான் நம்ம அந்த பேர்டோட ஐடென்டி. அது பார்த்திங்கன்னா க்ளோஸ் ரிங்கு, கட் ரிங்கு, 2 வகையான ரிங்கு இருக்குது. க்ளோஸ் ரிங்குன்றது நம்ம குட்டிலேயே நம்ம வளர்த்துறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பயன்படுத்துறது. அதை வந்து நம்ம அது இறக்குற வரைக்கும் அது காலில் தான் இருக்கும். அந்த பேர்டை இதை வச்சு தான் நம்ம டிஎன்ஏ செக்ஸிங்கு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வச்சுருப்போம். நம்ம பதிவு பண்ணுறதுலேருந்து எல்லாமே இதில் தான் நடக்கும். இது வந்து பாடி ஃபுல் க்ரீனில் இருக்கும், ஃபர் ரெட்டு மட்டும் முன்னாடி ரெட்டில் இருக்கும். இது வந்து மிலிட்ரின்னு சொல்லுவாங்க. கிரேட்டர் க்ரீனும் மிலிட்ரின்னதும் இந்த 2 ஒரே கலரில் இருக்கும், காமனாக இருக்கும். அது வந்து ஸ்கேர்லெட்டு, சென்ட்ரல் அமெரிக்கன் ஸ்கேர்லெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்கேர்லெட்லேயே 2-3 வகையான இனம் இருக்குது. அதாவது சென்ட்ரல் அமெரிக்கன்றது அந்த எல்லோவுக்கு வந்து ஜாஸ்தி வராது, கம்மியாக இருக்கும். இதே பொலிவியன் ஸ்கேர்லெட்டுன்றது எல்லோ ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், ரெட்டு வந்து அந்த விங்ஸில் குறைச்சலாக இருக்கும். இது வந்து சென்ட்ரல் அமெரிக்கன் இனத்துக்கு சேர்ந்தது. இது வயசு ஒரு குத்து மதிப்பு ஒரு 15லேருந்து இதாக இருக்கும். இது ஒரு 7-8 வயசு இருக்கும் இந்த மிலிட்ரி இனம். இதோட ஆரிஜின் எங்கன்னா? இது சவுத் அமெரிக்கா, சென்ட்ரல் அமெரிக்கனு, யோகினியா அந்த மாதிரி அங்கேருந்து வருது. ஸோ காக்டெயிலில் பார்த்தீங்கன்னா ஆல்பினோ, கிரே, ஃபானு, லூட்டினோ இது மாதிரி பேசிக் வெரைட்டிஸ் இருக்குது. இதில் ஹைப்ரிட் பார்த்திங்கன்னா எமரால்டு பைடு,
அப்புறம் பட்டர்ஃப்ளை, ஓகே அப்புறம் அதுலேயே மிஸ் மார்க்கிங்கு, அப்புறம் அல்பினோ பைடு சொல்லுவாங்க, பிளாக் பியோலு, லூட்டினோ பியோலு, ஓகே. இது மாதிரி ஒரு 15-16 எக்ஸாட்டிக்கா செலக்டிவ் வெரைட்டிஸ். அதில் அந்த வெரைட்டிஸில் எக்ஸாட்டிக்காக இருக்கிறது மட்டும்தான் இருக்கும். எமரால்டு, ஃபேலோஸ் ஓகேண்ணா. அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ வேணும்னா கூட உங்ககிட்ட கேட்கலாம் நீங்கள். சிக்ஸ் இருக்கும்போது அதை பற்றி தெரிஞ்சவங்க. என்னென்னா இது வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸு. ஸோ எந்தளவுக்கு ரேரோ அந்தளவுக்கு காஸ்ட் வைஸ் ஜாஸ்தியாகும். அது வந்து என்னென்னா காக்டெயில்ஸ் உங்களுக்கு 2000-3000 கிடைக்கும். ஆமாம். இதோட ரேட் கேட்டாங்க. இது வந்து எமரால்டுன்னு சொல்கிறது இப்போது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நார்மலாக நம்ம ஒரு புளி பார்த்துருப்போம், ஆமாங்க, பெங்கால் புளியாக இருக்கட்டும். அதுலேயே பார்த்தீங்கன்னா அல்பினோன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தானே, 100ல் 1 அது மாதிரி வரும். அது மாதிரி இந்த இனன்றது வந்து ஒரு வெரைட்டி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலானது, அது மாதிரி வரும். இந்த நம்ம எக்ஸாட்டிக் வளர்த்துறோம் அப்படின்னா, இல்லை சின்சியரான நம்ம ஒரு வேர்டு இது, நம்ம வந்து இதை பைசாக்காக காசுக்காக வளர்த்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் அதோட வாழணும், அது நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு அங்கமாக, நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக தான் பார்ப்போம் அதை. ஓகே. அது கூட இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம அதுக்காக வாழ்ந்தோம் அப்படின்னா அது நம்ம கூட நல்லாயிருக்கும். சூப்பர். நம்ம பைசாக்காக அதை வளர்த்தோன்னா நம்மளுக்கும் அதுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துட்டு தான் இருக்குமோ தவிர நம்ம அது கூட ஒரு அட்டாச்மெண்ட்டில் இருக்க முடியாது. ஸோ சொல்லும் போது நீங்கள் எந்த அளவுக்கு ஹாபிஸ்ட்னு தெரியுதுன்னா, ஸோ ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இது வந்து சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 11-12 வயசுலேருந்து இந்த பறவைகள் மேலே பெரியாத ஒரு மோகம். சின்ன வயசுலேருந்தே நிறைய அந்த பிஞ்சஸ்லேருந்து ஆரம்பித்தோம். ஓகே. இப்போ நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு ஹாபி தான், நம்மளுக்கு வேறு பிஸ்னஸ் இருக்குது, நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். ஓகே. நம்ம டெய்லி மைண்ட் ரிலாக்ஸேஷன் இப்போ எங்கே போயிட்டு வந்தாலும் இது கூட பார்க்கும்போது நம்ம மன ஆறுதல் வந்து கொஞ்சம் நிறையாவே கிடைக்கும். மனிதர்கள் கூட படங்களை விட பறவைகள் கூட வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. ஓகே, சூப்பர். இவ்வளோ நேரமாக நம்ம வந்து அண்ணோட ஃபார்மில் விசிட் பண்ணி ஃபுல்லாக பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஸோ தேங்க்ஸ் அண்ணா, தேங்க்யூ ஸோ மச் நான் காமிச்சதுக்கு. ஸோ இது வந்து எந்த விதத்துலையும் சேல்ஸ் மோட்டிவில் நீங்கள் வந்து பண்ணலைங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது சேலுக்காக மெக்காஸ் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிலாம் கேட்டிங்கனாலும் ப்ளீஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க கொஸ்டின்ஸை. பிகாஸ் ஏன் அப்படின்னா அங்கே இறங்குற சிக்ஸும் உங்களுக்கு என்னன்றது எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ ஒரு சேல்ஸ் மோட்டிவ்க்காக இந்த வீடியோ எடுக்கல, ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு அவேர்னஸ்க்காக தான் வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஸோ இதே போல் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.